त्रिविद्या सम्प्रकीर्तितः। हरे कृष्ण। शृणु मे तत्र त्यागे परधर्मत्याग தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிச்சயம் ஷினுமே தத்ரா, கண்டிப்பா கேளு. நான் சொல்றது என்னன்னா, தியாகே பரத சதமா. தியாகேனா ரினன்சியேஷன் நம்ம பண்றோம் இல்லையா, தியாகம். அதனால பரத சத்தமா அப்படின்னா இருக்கிறதுலயே உத்தமனான பரதா அப்படின்னா அர்ஜுனரை சொல்றாரு. தியாகா அப்படின்னா நம்ம தியாகம் பண்றது என்னன்னா புருஷ வியாக்ரா அப்படின்னா மறுபடியும் அப்ரிஷியேட் பண்றாரு. புருஷத்திலேயே வியாக்ரானா டைகர், டைகர்லி மென்னா அவ்வளவு போல்டு அர்ஜுனரை. த்ரீ வித்த சம்பிரகீர்த்திதஹ அப்படின்னா த்ரீ வித்தனா 3 டைப் ஆஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பிரதாயம், அதாவது வேதங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது பாரதா, நான் சொல்றத கேளு. நான் சொல்றேன் என்னோட ஜட்மெண்ட் படி கிருஷ்ணர் சொல்றாரு இந்த மாதிரி. இது ஸ்கிரிப்சர்ஸ்ல 3 வேகம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல யார் யார்கிட்ட சொல்றாங்க? கிருஷ்ணர் அர்ஜுனர்ட்ட சொல்றாரு. அர்ஜுனரை எப்படி அவர் கூப்பிடுறாரு? கரெக்ட், வெரி நைஸ். புலியை போடுறவனே அதுக்கு முன்னாடி பெஸ்ட் அமாங் பாரதா அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு அந்த 3 என்னன்னு பார்க்கலாம். குவிக்லி இது வரைக்கும் இந்த 4 பாயிண்ட் உண்டி. மல்லிகா மாதாஜி ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பிரேமா மாதாஜி செகண்ட் பாயிண்ட், வேற யாராவது 2, புஷ்பா மாதாஜி தேர்ட் பாயிண்ட், ஃபோர்த் பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் பகவான்கிட்ட கேக்குறாரு, தியாகம் சந்நியாசம் இரண்டோட ஸ்தானத்தை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். கேசிங்க அரக்க கொண்டவனே புலன்களின் அதிபதியை கூறுவாயாக அப்படின்னு கேக்குறாரு. செகண்ட் ஒன் பிரேமா மாதாஜி. செகண்ட் மாதாஜி, இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூட ஆசைகளை துறக்கணும், அதுதான் சந்நியாசம். அப்புறம் அடுத்தது எல்லா செயல்களின் பலன்களை துறக்கணும், அது தியாகம். தேர்ட் ஒன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பலனை கருதி செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே தோஷம் அப்படின்ட்டு அதை தான் துறக்கணும் அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இருந்தாலும் யாகம், தானம், தவம் இதனுடைய செயல்களை யாருமே என்றுமே கைவிடக்கூடாதுன்ட்டு சில சாதுக்கள் சொல்றாங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஆனா பகவான் என்ன சொல்றாரு, பரதர்களில் சிறந்தவனே, மனிதர்களில் புலி போன்றவனே, தியாகத்தை பற்றி என்னுடைய முடிவை நீ இப்ப கேளு. சாஸ்திரங்கள்ல 3 விதமான தியாகங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதை நான் என்னன்னு சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்றேன். அப்படின்னு நாளைக்கு சொல்ல போறோம் நம்ம. தேங்க்யூ சோ மச். என்னம்மா என்ன ஸ்பெஷலா? செம்ம பிரிட்டியா இருக்கீங்க இன்னைக்கு. இல்லம்மா, தலை ஸ்நானம் பண்ணிட்டேன். இந்த சாரி புதுசு, கட்டிக்கலாம். நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பண்டிகை நாளைக்கு கட்டிக்கலாம். நாளைக்கும் கட்டுவாங்க, அவங்க டெய்லி கட்டுவாங்க. நிறைய இருக்கு, அதனால அட்லீஸ்ட் கட்டியாவது இது போட்ட காசுக்கு ஒரு நான் 10 வாட்டினா கட்டணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ஹாப்பி போகி, ஹாப்பி பொங்கல். மறுபடியும் ராதிகாமா ஒரு நிமிஷம் கிளம்பிடாதீங்க. இப்போ நான் இவங்களுக்கு மண்டே என்ன பண்றது அப்படிங்கறது நம்ம சொல்லணும். ஏன்னா எல்லாரும் ஐ திங்க் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மண்டே மார்னிங் உங்களுக்கு ஒரு 1/2 hour பாகவதம் கிளாஸ் பரவாயில்லையா? பரவாயில்ல மாதாஜி. ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும். நல்லது, இன்னைக்கு கொஞ்சம் படிக்கலாம். பாகவதம் படிக்கணும். ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும்னா 1/2 hour, 6ல இருந்து 7 மணி வரைக்கும். ஓகே. ராதிகா மாதாஜி ஒரு 2 ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருவாங்க. அதாவது 6:20க்கு உங்களுக்கு ஒரு 2 ஸ்லோகம். நான் as usual 6க்கு வருவேன். வருவீங்களா? சரி, ஓகே. சரி, ஓகே. அப்ப எனக்கு 6:30 மணிக்கு கரெக்டா கொடுத்துருங்க. ஒரு 6:30. அதுக்கப்புறம் பக்தி சாஸ்திரி அன்னைக்கு see what we have to do அப்படிங்கறது எஸ் டிவோட்டிஸ் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி நான் பிளான் பண்ணி எடுக்கிறேன். சாயங்காலம் 3 மணிக்கு வச்சுக்கலாம் மாதாஜி. 3 மணிக்கு கஷ்டம். சில பேர் முடிப்பாங்களான்னு பாருங்க.
ஏன்னா சிலர் நாங்கெல்லாம் மத்தியானம் கும்பிட்டுறது சாப்பாடே எங்களுக்கு 3 மணிக்கு தான் முடியும். ஏன்னா பூஜை சூரிய பூஜை எல்லாம் பண்ணுவோம். மத்தியானம் நேரம் ஆகும். சாப்பாடெல்லாம் அதெல்லாம் கிளீன் பண்றதுக்கு நேரம் ஆகும். அது அதனால சாயங்காலம் வச்சுக்கலாம். இல்லன்னா டியூஸ்டே ஈவினிங் 3 மணிக்கு இல்ல மேல as usual 7 o'clock இருப்பீங்கல்ல, அது வைப்பீங்கல்ல. அதுதான் அது கூட நீங்க சொன்னாதான் அது சொல்லனாதான் தாரணி மாதாஜி எப்படி பிளான் பண்ணுவாங்க. சோ எல்லாரும் உங்களுக்கு தான் நாளைக்கு உண்டு கிளாஸ். ஓகே, நாளைக்கு வந்து கண்டிப்பா கிளாஸ் உண்டு, பாகவதம் கிளாஸ். நாளைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே? ஈவினிங் வச்சுக்கலாம். ஈவினிங் 5 o'clock 7 o'clock அதெல்லாம் வச்சுக்கலாம். 5 மணிக்கே வச்சுங்க மாதாஜி. 5 மணிக்கு வச்சிடலாம் மாதாஜி. அதேதான் எல்லா வீட்லயும் 5 to 6 அப்புறம் 5 to 6 7 to வச்சுங்க. தாரணி மாதாஜி. ஓகே, தாரணி நீங்க மாதாஜி என்ன எடுக்க போறீங்க? நியூ சாப்டர்ல எதுமா நீங்க பக்தி சாஸ்திரியில பக்தி சாஸ்திரி நான் ஆல்ரெடி இது ஈஷோ பண்ணிட்டு இருக்கேம்மா. ஈஷோ. ஓகே ஓகே சார். ஈஷோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மண்டே வந்து ரொம்ப முடியலன்னா டியூஸ்டே மத்தியானம் 3ல இருந்து 5 மணிக்கு வேணா எடுத்துறேன். அப்புறம் நீங்க 5 மணிக்கு உங்களுடைய கிளாஸ் நீங்க எத்தனை மணிக்கு பண்ணாலும். இல்ல நீங்க 5 மணிக்கே வச்சிருங்க மாதாஜி. அப்படியா? 5 மணிக்கு வைக்கட்டுமா? திங்கக்கிழமை எல்லாரும் வருவீங்கல்ல? நோ ப்ராப்ளம் இல்லையா? சாயந்தரம் ஒண்ணும் மாதாஜி கண்டிப்பா வருவோம் மாதாஜி 5 மணிக்கு. 5ல இருந்து 6:30 வரைக்கும் அவ்வளவுதான் முடிச்சிருக்கேன். சரியா? ஓகே ஃபைன். அப்போ 5 மணிக்கு கிளாஸ். மண்டே ஈவினிங் 5 மணிக்கு கிளாஸ். காலையில ஷார்ட் பாகவதம் நிறைய நேரம் எடுக்கல. நீங்க போய் உங்களுடைய வீட்டுல வந்து பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பா நீங்க செயல்படு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. And one more thing, ma, there is a meeting and there is an agenda. I will forward you. Anyway, நீங்க ஆல்ரெடி ஸ்லோகாஸ் கிளாஸ் வந்து எடுத்துட்டு தான் இருப்போம். There is one. I will speak to you, ma, later. Okay, ma'am. Ma'am, I may not take your call because my uncle is hospitalized, so I'm like running here and there. So I'm only taking care. அதனால நான் வீட்ல வந்து ரீலோகேட் ஆயிருக்கேன் எங்க அங்கிள் வீட்டுக்கு. So அதனால I may not take the call. So don't mind. அப்படி இருந்தா நீங்க மெசேஜ் போட்டுருங்க, நான் ரிப்ளை பண்றேன். அதல்ல என்னன்னா நாளைக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்கு, லாங்குவேஜ் லீடர்ஸ் மீட்டிங் இருக்கு. நம்ம தமிழ் டிவோட்டிஸ் எஸ்டர்டே நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணேன் இல்லையா? ஸோ அதாவது இப்ப டிவோட்டிஸ் வந்து they can plan and go and Prabhu is ready to arrange for the staying and food and all. He will arrange. Okay, only going and coming commutation they have to keep. ஒரு குரூப்பா வந்து போயிட்டு அங்க பகவானுக்கு வந்து சேவை பண்ணிட்டு வர்றது. So this is one plan in the class only he told yesterday. Okay, so ஆன்லைன்ல பண்றவங்க ஆஃப்லைன்ல பண்றதுக்கு, ஆன்லைன்ல பண்ண முடியாதவங்க ஆஃப்லைன்ல பண்றதுக்கு வந்து முயற்சி செய்யணும் அப்படிங்கறதையும் வந்து பகவான் பிரபுஜி வந்து சொன்னார் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதனால நம்ம அதுக்கு ஒண்ணு பிளானு. அடுத்து வந்து இது என்னது, இப்போ நேத்து சொன்ன பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா இது ஸ்லோகா ரிசைட்டேஷன் கிளாஸஸ், ஸ்லோகாஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து இந்த வாட்டி அட்லீஸ்ட் நான் அந்த ஸ்லோகா சொல்லி கொடுக்கறதுலயாவது நாம சொல்லி கொடுக்க போனாலாவது படிப்புமா அப்படிங்கறது. ஸ்லோகா ரிசைட்டேஷன் போயிட்டு தான் இருக்கு, அது சொல்லிடுங்க. we are already doing. கரெக்ட். அவங்க என்ன ப்ரொசீஜர், இஃப் இட் இஸ் மேப்பிங் we'll continue this only. ஓகே, இப்போ அவங்க வேற ஏதாவது பிளான் பண்ணி இப்படிதான் பண்ணணும் அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னாக்கா நீங்க இதை அப்படியே ஆட்டோமேட்டிக்லி யூ கண்டினியூ. இது வந்து என்னைக்கு ஸ்டாப் கிடையாது. அது ஏதாவது பண்ணணும்னா அவங்க ஏதாவது இந்த ஷெட்யூல் இப்படி பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னாக்கா இஃப் தட் இஸ் எனி டீவியேஷன்ஸ், ஸோ அந்த ஸ்லோகா ரிசைட்டேஷன் வந்து கண்டிப்பா நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அட்லீஸ்ட் அந்த ஆப்ஷனாவது எடுத்துட்டாவது அந்த ஸ்லோகத்தை படிக்கிறதுக்கு என்ன எடுக்க போறாங்க ஸ்லோகம் பண்றது அதான் தெரியல எனக்கு தெரியல. நாளைக்கு தான் மீட்டிங் இருக்கு. சோ டுமாரோ we have a meeting. பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி நீங்க ரிப்போர்ட் பண்ணிடலாம். அதுக்கு அப்புறம் கண்டிப்பா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்ல, அப்ப வந்து சொன்னாருன்னா சேம் திங்னா நாங்க ஆல்ரெடி பண்ணிட்டோம். even if it is different you tell we are doing already but we will just change the process. இல்ல அது சொல்லுவேன் நானு. பட் when it is mapping we are already done ன்னு சொல்லிடுவேன் நான். if it is little deviation na we will take it up. We are doing this way for the that is what is that initiation process காக நம்ம இத அப்படியே பண்ணிட்டு தான் இருக்கோம் நாங்க அப்படிங்கறதையும் சொல்லிடுவேன் நான். we will communicate that is not an issue. And then another 2 things பக்தி விருக்ஷா பத்தியும் சொல்லிருக்காரு. I don't know bhakti vriksha how to take it. I spoke to him, sorry. So what I told him is bhakti vriksha should be back and அது வந்து not effective அப்படினு 4-5 பேர் சொன்னாங்க. பட் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா level 3 அப்போ bhakti vriksha was very effective. அதை வச்சு தான் அவங்க கம்யூனிகேட் பண்ணி எக்ஸாம் எழுதினாங்க. So I told all bhakti shastri should at least have at high level bhakti vriksha அப்படின்னு நான் ப்ரோபோஸ் பண்ண லாஸ்ட் டைம். So what did he say? Yes or no? இல்ல அது பத்தி நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவார். These are all the topics. பக்தி விருக்ஷா பத்தி எல்லாம் சொல்ல போறாரு நாளைக்கு. some topics are there. அதுல நம்ம ஆல்ரெடி செஞ்சின்னு இருக்கிறது நான் இக்னோர்டு. பட் ஸ்லோகா ரிசைட்டேஷன் ஆல்சோ we are doing. But if something they are planning according to their எப்படி பண்ணணும், ஒருவேளை லாங்குவேஜஸ் ஸ்பெசிபிக்கா அதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியல. இல்ல எல்லாமே யூனிஃபார்மா எல்லாரும் ஒரே இடத்துல சேரணுமா, we don't know.
கரெக்ட் இல்லையா? Yes, ma'am. சோ வி டோன்ட் நோ. அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு டீச்சர்ஸ் டேக் த ரவுண்ட் அந்த மாதிரி கூட சொல்லலாம். வி டோன்ட் நோ வாட் இஸ் பிளானிங். ஐ ரியலி டோன்ட் நோ. சோ அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்தாக்கா we will contribute அங்க. ஓகே, Yeah, that is fine. சோ அதனால ஆல்ரெடி நல்லா, அதாவது எஸ்பெஷலி நம்ம லலிதா நாராயண் மாதாஜி, she will be always doing ஸ்லோகாஸ் only, very Yeah. good ஸ்லோகாஸ். ஓகே, சோ அதனால இதுவரை இப்படி என்ன மாதிரி தட்டு தரு மாதிரி சொல்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம் நம்ம. என்ன மாதிரி சரிங்களா? தட்டு தருமாறி, உங்களை மாதிரி தட்டு தருமாறி இருந்தா மறுபடியும் நம்மளாம் அப்படியே மேனேஜ் பண்ணிக்குவோம். இவங்கெல்லாம் வெரி அண்டர்ஸ்டாண்டிங். அதனாலதான் நம்மளையும் போய் பண்ணாதான் அட்லீஸ்ட் அதுல லேகிங் இருக்கிறதுலயாவது நம்ம வந்து இன்னும் நல்லா பண்ணி நம்ம டிவோட்டிஸையும் அதே லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்ன்றதுதான். தட் இஸ் த இன்டென்ஷன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ வில் see நாளைக்கு என்ன மீட்டிங் பிரபுஜி என்ன சொல்றாரோ அதுக்கேத்த மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகே, What time is ஹரே it? கிருஷ்ணா. ஈவினிங் தான் நினைக்கிறேம்மா, டைமிங் இன்னும் போடல. Doesn't matter. So you let us know. மேபி 6 PM. அதனால we'll plan accordingly. Okay, okay. ஓகே, சரிம்மா. Thank you, ma'am. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இன்னைக்கு நான் படிக்கவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். படிப்பீங்க. Ma'am, எதுக்கும் மாதாஜி Tuesday நேத்துக்கே to be on கொஞ்சம் safer இது side. பண்ணணும், சொல்லுங்க, பாட்டிக்கு one second. எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும் மாதாஜி. சொல்லுமா. நான் மியூட் பண்ணிடுறேன். Tuesday to be on safer side நான் பண்றேன். பட் ஒருவேளை பேக்கப்க்கு கொஞ்சம் ரெடியா இருங்க மேம். 5 o'clock if I get stuck in the hospital, if I can't come back, நீங்க வந்து 2.11ல இருந்து ஒரு 10 ஸ்லோகாஸ் பகவத்கீதா அட்வான்ஸ் கிளாஸ் பக்தி சாஸ்திரி. தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா மேம். ஐ லீவ். யூ ஹேவ் டு அன்மியூட் மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தேங்க்யூமா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம எல்லாரும் இப்போ ஜெய ராதா கோவிந்தா பாடிட்டு செஷனுக்குள்ள போகலாம். ஆல்ரெடி நேத்து மாதாஜி படிச்ச அந்த ஸ்லோகத்தினுடைய இத வந்து ஒரு முறை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு then we'll go to the இது சொல்லல மாதாஜி, பிரணத்தி சொல்லல, பிரபுபாதா பிரணத்தி. நான் சொல்றேன். அது இந்த இது ஜெயா இன்னும் முடிச்ச பிறகு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. जय राधा माधवा कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधवा कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय गोपी जन वल्लभा वरदारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी.
जय गोपी जन वल्लभ गिरिवरधारी यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यमुनतीरा वनचारि यमुनातीरावनचारी यमुनतीरा वनचारि यमुनतीरावनचारि जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधव बिहारी जय राधा माधवा कुंज जय राधा बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभ गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभ गिरिवरधारी यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यमुनतीरा वनचारि यमुनतीरा वनचारि वनचारि जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லாரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். மேல போய் ஸ்டக் ஆயிட்டு. ஓகே சரி. Fine. இமம் லோகம் தனவாதாமும் முபயாயினம் ஆத்மானம் அனுயேஷேஹயே ராய பசவோ கிருஹாஹ விஸ்ருஷ்ய சர்வான் அநாம்யம் ஷமாவேவம் விஸ்வதோமுகம் பஜந்தி அனன்யா பக்தயா தான் மிருத்யோரதிபாரயே. நிறைய இடங்களை நம்ம அனன்ய பக்தியை பத்தி தான் பேசுறோம் இல்லையா? சோ நிறைய இடங்கள்ல இந்த 12th சாப்டர் பகவத்கீதையில கூட முதல் டாப் சொல்றது என்னன்னாக்கா அந்த 8th ஸ்லோகம்ல இருந்து 12th ஸ்லோகம் வரைக்குமே ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி தான் இல்லையா? பகவான் அங்கேயும் வந்து சொல்றார், நீ அனன்ய பக்தி செய். இப்ப நீங்க 2 விதமான தியாகத்துக்கும் சந்நியாசத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையும் நீங்க இப்பதான் படிச்சீங்க இல்லையா? சந்நியாசம் என்பது அனைத்து பௌதிக ஆசைகளையும் இல்லையா, பௌதிக செயல்களையும் துறக்கிறது. அப்படின்னா சைலண்டா ஒரு தனிமையான இடத்துல இருந்து உட்கார்ந்து தியான பயிற்சிகள்ல ஈடுபடுறதுதான் சந்நியாசம் இல்லையா? ஆனா தியாகம் என்பது நாம செய்யக்கூடிய செயல்கள். இதெல்லாமே ஒரு சாதுக்கள், இதெல்லாம் அறிஞர்கள் சொல்றத வந்து வச்சு அந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை துறக்கிறது வந்து தியாகம். அப்படின்னா நாம ஏதாவது விட்டு கொடுக்கறது தியாகம் என்பது நம்ம பௌதீகத்துல. ஆனா நாம் என்ன கைங்கரியம் பண்ணாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் பகவானுக்கு திருத்தொண்டு புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா அந்த திருத்தொண்டுடைய பலன் வந்து நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கவே கூடாது. அது மிக மிக தவறானது ஆக்சுவலி. அப்படின்னா அதுவும் வந்து ஒரு எதிர்பார்ப்புகளோடு நாம செய்யறோம்ன்ற அர்த்தம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி கேவல பக்தி, அனன்ய பக்தி. இந்த அனன்ய பக்தி தான் நிறைய இடங்கள்ல. அனன்ய பக்தி உன்னால செய்ய முடியலையா, அட்லீஸ்ட் நீ என்ன பண்ணு, சாதன பக்தியாவது செய். சாதன பக்தியை பயிற்சி பண்ண நீ வந்து பக்குவம் அடைவா என்றும் பகவான் சொல்றார். உனக்கு சாதன பக்தியும் வந்து பண்றதுக்கு முடியலையா, அப்ப நிஷ்காம கர்ம யோகத்திலேயாவது நீ செயல்படு. அதாவது பலன்களை எதிர்பார்க்காமல் பலன்களை துறக்கிறது வேற, பலனை எல்லாம் நான் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது வேற. ஆனா பலனையே, அதாவது அதை பத்தி யோசிக்காமலே வந்து வெறுமனே இது கடமை என்று ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடியது வந்து நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகமும் உன்னால செய்ய முடியலையா, அட்லீஸ்ட் நீ என்ன பண்ணு, அதாவது ஞானத்தையாவது அபிவிருத்தி செய். அப்படி ஞானத்தையாவது அபிவிருத்தி செய்யும் பொழுது தானா பக்திக்கு போகக்கூடிய ஒரு மார்க்கமாவது உனக்கு கிடைக்கப்படும் இல்லையா? இப்ப நாம் எல்லாரும் கூட வந்து இந்த பழம்பெரும் விஞ்ஞானமா இருக்கக்கூடிய இந்த பாகவதம், பகவத்கீதை, இது எல்லாமே நம்ம வாசிக்க நம்முடைய பக்தியினுடைய பாவம் வந்து அபிவிருத்தி ஆகிறது இல்லையா? இது ஒரு வகையில நாம் என்ன பண்றோம், ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். சோ உன்னால அந்த ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்றதுக்கும் உன்னால முடியலையா அப்படின்னா தியானம், வெறுமனே தியான பயிற்சிகள் செய் அப்படின்னு சொல்றாரு பகவான். தியானமும் உன்னால கட்டுப்படுத்த முடியலையா, அதாவது செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களையாவது குறை. அதாவது எதுவுமே இல்லை, நீ என்ன செயல் செய்யறியோ அந்த பலன்களை எதிர்பார்க்காமல் நீ செய் அப்படிங்கறது வந்து கடைசியில சொல்றாரு. அதாவது அந்த பலன்கள்ல நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். எல்லாத்தையுமே பகவானுக்கு கொடுத்துடணும், நன்மையும் கொடுத்துடணும் தீமைகளையும் நீங்க கொடுத்துடணும். அந்த அந்த டிஸ்கிரிப்ஷன் பத்தி நீ போகவே வேண்டாம். நன்மையா இருக்கட்டும், ஆமா எதுவாக இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவனை சேர்ந்தது இது, அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம வந்து விட்டுட்டு நம்முடைய கடமை என்ன இருக்கோ அது மட்டுமே செயலாற்றி கொண்டு போகிறது தான் வந்து புத்திசாலித்தனம். அதுதான் வந்து உண்மையான இது கூட. நாம இந்த பௌதிகத்துல செயல்படாம இருக்கவே முடியாது இல்லையா? we are prone to do the work. சைலண்டா இருந்தா இந்த உடலை கூட நம்மளால வந்து பேணி காக்க முடியாது.
சும்மா படுத்துட்டே இருந்தா உடலும் என்ன ஆகும்னாக்கா அதற்கேற்றவாறு இந்த நர நாடிகள் எல்லாமே வந்து ஒடுங்க ஆரம்பிக்கும் இல்லையா. நர்வ்ஸ் எல்லாம் கூட வந்து சரிவர வேலை செய்யாது. அதனால சைலண்டா இருக்கிறதும் சைலண்டா படுத்துட்டு இருக்கிறதும் வந்து நல்லதே கிடையாது. வயோதிகம் ஆக ஆகத்தான் நம்ம வந்து கூடுமான வரைக்கும் நம்ம வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கணும். இல்லைன்னா அப்ப அந்த பிளட் ஃப்ளோவே நமக்கு கம்மி தான். ஏஜ் ஆன பிறகு நம்ம சைலண்டா உட்கார்ந்துடலாம், ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டோம், அதனால இனிமேல நம்ம எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. அது மிக மிக தவறு. அப்பதான் நம்ம கொஞ்சம் நல்லா ஆக்டிவா வேலை செய்யறதுக்கு, அதாவது நம்மளால முடிஞ்ச சிறிய சிறிய வேலைகளை எல்லாம் நம்ம செய்யணும். நம்ம பெருசா வந்து தூக்கி தூக்கி வைக்கணும்ன்றலாம் அவசியம் கிடையாது. நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு சமையல் செய்யறது, இல்ல ஏதாவது நீட்டா துடைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம செய்யணும். ஓடி ஆடி நிறைய வேலை செய்ய முடியலனாலும் அதாவது பாடி ஆக்டிவா வச்சுக்கணும். பாடி ஆக்டிவா இருந்தாதான் அந்த ரத்த நாளங்கள் எல்லாம் கூட நல்லபடியா, சயின்டிபிக்கலி அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால சில பேர் நினைப்பாங்க, ஐயோ மருமக வந்த பிறகு கூட நம்ம இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கமேன்ட்டு. இந்த மைண்ட் செட்டப் நமக்கு உண்டு இல்லையா. சோ மருமகம் வந்தாலும் சரி வராட்டியும் வேலை சரி. செய்ய விட மாட்டேங்கிறாங்களே கரெக்ட். அது வந்து அது நம்ம மருமக வேலை செய்ய விட மாட்டேங்கிறாளே அப்படின்னு தான் கஷ்டமா இருக்கு. இல்ல நீங்க உங்களால முடிஞ்ச மாதாஜி, நான் இந்த பெங்களூர் இஸ்கானுக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி பிரபுக்கு. இது இல்லைன்னா நான்லாம் வந்து இருக்கவே முடியாது மாதாஜி. எல்லாருமே அவ்வளவுதான். எவ்ரிவன் see when you get the taste, higher taste வந்த பிறகு அதை வந்து விடவே முடியாது இல்லையா. சோ ருச்சியை நாம் அனுபவித்த பிறகு அதை விட்டு கொடுக்கறதுக்கு நம்ம மனசு வராது. எதை வேணாலும் விட்டுறலாம், ஆனா இதை வந்து நம்மளால விட முடியாது அப்படிங்கிற ஒரு மனசுதான் நமக்கு இல்லையா. சோ நம்ம இங்க இருந்து என்ன தெரியறதுனாக்கா, இந்த ஹையர் டேஸ்டுக்கு நம்ம கண்டிப்பா நாம அபிவிருத்தி செய்து கொள்ளணும். அதுதான் அனன்ய பக்தி. ஸோ கேவல பக்தி, வெறுமனே பக்தி. ஒரு இன்னசென்ட் பர்சன் வந்து செய்யக்கூடிய ஒரு பக்தியை வந்து எப்படி எடுத்துக்கோமோ அந்த நிலையில இருக்கணும். அப்ப பகவானோட பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து உரையாடக்கூடியதும் இருக்கும். ஐ திங்க் இந்த ஸ்டோரி உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நானு. அலர்நாத் டெம்பிள் கதை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா. அதாவது பூரி ஜெகநாதர் வந்து அந்த 15 டேஸா நினைக்கிறேன், அந்த 15 டேஸ் வந்து அவர் குண்டீச்சால போய் இருக்கும் பொழுது சைத்தன்ய மகாபிரபு வந்து பூரி ஜெகநாதரை போய் வந்து சேவிக்க முடியாதுன்றதுக்காக அலர்நாத் டெம்பிள்ல வந்து விஷ்ணு சொரூபமா இருக்கக்கூடிய பகவானை வந்து சேவிப்பார். இன்னும் கூட அவருடைய அதாவது அவர் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கின அந்த இம்ப்ரெஷன் வந்து அங்க இன்னும் இருக்கு சைத்தன்ய மகாபிரபுது. ஸோ இஃப் எனிவன் நீங்க யாராவது அங்க போனீங்கன்னாக்கா ஸோ தயவு செய்து ஒரு முறை அந்த இடத்துல விசிட் பண்ணிட்டு வாங்க. அலர்நாத் டெம்பிள் கேட்டாக்கா அழைச்சிட்டு போறான். ஸோ தட் இஸ் நம்ம ஒரு கேப் வச்சுட்டு கூட போயிட்டு வந்துடலாம். அப்படி அந்த அங்க ஒரு நடந்த நிகழ்வு. ஸோ பேசிக்கலி அது ஸ்ரீ வைஷ்ணவா இதுதான், சம்பிரதாயத்துதான் அது அந்த டெம்பிள் வந்து. ஸோ ராமானுஜாச்சாரியார் தான் அது ஸ்தாபிச்சதுன்னு கூட சொல்றாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய விஷ்ணு தத்துவத்தை வந்து நம்ம ரொம்ப அழகா இருக்கும் நம்ம சேவிக்கிறதுக்கு கூட. ஸோ நாங்க அங்க போயிட்டு நம்ம சேவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி நடந்தது. ஒரு அதாவது ஒரு ப்ரீஸ்ட், அவர் வந்து டெய்லி வந்து நைவேத்தியம் பண்ணுவாரு, எடுத்துட்டு வருவாரு. இந்த ஸ்டோரி அந்த தாயும் வந்து அந்த குழந்தை வந்து டெய்லி பார்த்துட்டே தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் வந்து அவங்க அப்பா வந்து வெளியூருக்கு போயிருப்பாரு, 2-3 நாள் இருக்க முடியாதனால பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா. அதனால இந்த தாயானவள் வந்து நைவேத்தியம் பண்ணி கொடுப்பா, குழந்தைக்கு தெரியாது. சோ அதுதான் அந்த குழந்தையினுடைய மனசுதான் நம்ம பார்க்கணும். அதுக்காக தான் மீண்டும் உங்களுக்கு இதை நினைவு கூறுகின்றேன். குழந்தை அங்க போயிட்டு நான் உனக்கு நைவேத்தியம் எடுத்துட்டு வந்திருக்கோம், அம்மா கொடுத்துருக்கா, இதை நீ கண்டிப்பா உனக்குன்னு கொடுத்தது நீ சாப்பிட்டா மட்டும்தான், காலி பண்ணா மட்டும்தான் நான் எடுத்துட்டு போவேன், இல்லைன்னா நான் எடுத்துட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலை முன்னாடி வந்து பேசினதை கேட்டு பகவானும் அந்த அந்த நைவேத்தியத்தை வந்து டெய்லி வந்து ஸ்வீகரித்தார். சோ அவங்க அப்பாவும் திரும்பி வந்த பிறகு ஸோ டெய்லி நைவேத்தியம் எடுத்துட்டு போறான், இவன் எடுத்துட்டு வாபஸ் காலியான ஒரு இதுதான் எடுத்துட்டு வர்றான் பவுல் அப்படிங்கறத வந்து மனைவியானவள் கணவனிடத்தை சொல்லும் பொழுது அது இவனே எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துடுறானோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஆக்சுவலி இல்ல குழந்தை மேல டவுட் வருது. ஆனா குழந்தை இந்த இடத்துல என்ன பேசுறது பகவான்கிட்ட, நீ இதை சாப்பிட்டு காலி பண்ணா மட்டும்தான் நான் எடுத்துட்டு போவேன் அப்படிங்கிற ஒரு சொல்றது. அப்படி அத்தகைய உள்ளம் கொண்டிருக்க வேண்டும் நம்ம. அப்ப அந்த அளவுக்கு குழந்தை உள்ளம் நமக்கு இருக்கணும். அதுதான் கேவல பக்தி செய்யக்கூடிய உள்ளமே அந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து குழந்தைகிட்டயே கொடுத்து அனுப்புறாங்க. பின்னாடியே வந்து அப்பாவும் வந்து பின்னாடியே பின் தொடர்கிறார். வழக்கம் போல வந்து அதாவது அந்த பகவானுடைய விக்கிரகத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைய வந்து இன்னைக்கு கூட உனக்கு பிரசாதம் நைவேத்தியம் எடுத்துட்டு வந்திருக்கோம்,
நீ கண்டிப்பா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்றதை கேட்டு அன்னைக்கே வந்து பகவான் வந்து ஸ்வீகரித்துக் கொள்வார். இதை வந்து தூரமாக இருந்து பார்த்தப்போ, அதாவது அந்த பிரீஸ்ட் அதாவது நாம் இத்தனை ஆண்டுகள் வந்து நம்ம பக்தி செய்திருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாம் கூட வந்து நைவேத்தியம் பண்றோம். ஆனா நைவேத்தியம் பண்ண பிறகு நம்ம அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும்ன்றது நமக்கு இருக்கு. எஸ், பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும் இல்லைன்னு இல்லை. ஆனா பிரசாதத்தை நாம எடுத்து என்ன பண்றோம், நாம எடுத்துக்கிறோம், அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோம், எல்லாமே செய்யறோம். ஆனா உண்மையிலே இது பகவான் முழுவதுமே சாப்பிட்டுட்டுமே அப்படின்னு நம்ம என்னைக்காவது நினைச்சு நம்ம செய்யறோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. சோ அந்த அந்த உள்ள குழந்தையினுடைய அந்த அதாவது அந்த பக்தியினுடைய பாவத்தை கண்டு அவர் மெய்சிலிர்த்து போனாராம். அப்படி சோ அந்த அளவுக்கு நம்ம அனன்ய பக்தி என்பது அந்த லெவலுக்கு இருக்கணும். அந்த குழந்தை எவ்வாறு அதாவது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டது அந்த குழந்தை. உண்மையிலே அப்பா டெய்லி நைவேத்தியம் பண்றார், அதாவது பகவானுக்கு. நாம அதாவது நைவேத்தியம் பண்ணா அவருக்கு தானே கொடுக்குறோம், அவர் சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டப், அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை வந்து நாம பக்தியில எடுத்துட்டு வரணும். ஸோ வென் யூ ஹாவ் தட் பாவா, ஆட்டோமேட்டிக்கலி பகவானுக்காக நம்ம எதையுமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு தானாகவே வர ஆரம்பிக்கும். ஸோ அது குழந்தை கிட்ட இருக்கக்கூடியதுதான் அந்த உள்ளமே. அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று இல்லையா. குழந்தை எங்கு கொண்டாடப்படுகின்றதோ தெய்வமும் அங்கு கொண்டாடப்படுகிறது இல்லையா. சோ குழந்தைகளுடைய மனசு வந்து பிறக்கும் பொழுது குழந்தையெல்லாம் நல்ல குழந்தையாதான் பிறக்கிறது. நாம தான் வந்து வளர்க்கும் பொழுது அது எந்த இடத்துல அசோசியேஷன் ஆகுதோ அதற்கேற்றவாறு அந்த குழந்தை வந்து மாறிவிடுகின்றது. நல்ல பிறவியால வந்து நம்ம பார்க்க முடியாது, அதற்கேற்ற கர்ம பலன் எல்லாமே உண்டு. ஆனா சம்திங் நம்ம என்விரான்மெண்ட் கூட ரொம்ப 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 முக்கியமான ஒன்று என்பதை நம்ம பார்த்துக்கணும். சோ இமம் இந்த லோகாம் உலகம் சதா அதற்கேற்ப ஏவ நிச்சயமாக அமும் அந்த உலகம் ஆத்மானம் ஸ்தூல உடல் உபய இரண்டிலும் ஐயினம் பயணம் செய்து ஆத்மானம் உடல் அணு உடன் கொண்ட தொடர்பில் ஏ அவர்கள் சா உடன் இக இந்த உலகில் ஏ அந்த ராய செல்வம் பசவ கால்நடை கிரகா வீடுகள் விஜ்ருஷ்ய விட்டுவிடு ஷர்வான் எல்லா அஞ்ஞான் பிற சா மற்றும் மாம் என்னை ஏவம் இவ்வாறு விஸ்வதோமுகம் அண்டத்தின் எல்லா இடத்திலுமே பரவியுள்ள பகவான் பஜந்தி அவர்கள் வழிபடுவர் அனன்யா பின்வாங்காத பக்தயா பக்தி தொண்டில் தான் அவர்களுக்கு மிருத்யோ மரணத்தின் அதிபாரையே நான் மறுபக்கத்திற்கு எடுத்து செல்வேன். நம்மள எப்படி தூக்கிட்டு போயிட்டு நம்ம அதாவது சம்சார சாகர கடல்ல இருந்து நம்ம தத்தளிச்சுட்டே இருந்தா பகவான் வந்து கை கொடுத்து நம்ம தூக்கிட்டு எடுத்துன்னு போய் கரை சேர்க்கிறாரு இல்லையா, அது போலதான். சோ இவ்வாறு அண்டத்தின் எல்லா இடங்களிலுமே பரவியுள்ள பகவான். நேத்து கூட நம்ம அதாவது ஈஷோபனிஷத்துலயும் அந்த ஸ்லோகம் 4th ஸ்லோகம் 5th ஸ்லோகம் இல்லையா, இஸ் ஆல்சோ நமக்கு உள்ளேயும் இருக்கார் வெளியிலும் இருக்கார், மிக தூரத்திலும் இருக்கார் மிக அருகிலும் இருக்கிறார். அவரை போல அருகில் இருப்பவரும் யாரும் கிடையாது, அவரை போல தூரத்தில் இருப்பவரும் யாரும் கிடையாது இல்லையா. அதனால நம்ம அந்த அளவுக்கு எல்லா இடத்திலுமே வெளியிலையும் பரவி இருக்கிறார், உள்ளுக்குள்ளேயும் இருக்கிறார். இப்படி எல்லா இடங்களிலுமே பரவியுள்ள இருக்கக்கூடிய பகவான் ஆகிய என்னை தயக்கமின்றி பக்தி தொண்டில் வழிபடும் பக்தர்கள் எந்த ஒரு செகண்ட் தாட் கூட கிடையாது, வித்தவுட் எசிடேஷன் இல்லையா. அதாவது பகவானை வழிபடுபவர்கள் மேலுலக கோள்களுக்கு உயர்த்தப்பட அல்லது இந்த உலகில் செல்வம் குழந்தைகள் கால்நடை வீடு மற்றும் உடலுடன் தொடர்பு எதனுடனும் மகிழ்ச்சி அடைதல் ஆகிய எல்லா ஆசைகளையும் விட்டு விடுகிறார்கள். அப்படின்னா இந்த யுக உலகமும் சரி பர உலகமும் சரி எந்த உலகத்தையுமே அவர்கள் வந்து எண்ணுவது கிடையாது. அப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலுமே பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்று பொருள். அது ஒன்றுதான் அவர்களுடைய ஆசை எல்லாமே அவர்கள் மடைமாற்றி பகவானுடைய அதாவது இறை தொண்டிற்கு தன்னை வந்து அர்ப்பணித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நான் இறப்பு பிறப்பு மறுபக்கத்திற்கு அழைத்து செல்கின்றேன். அப்படின்னா அவங்கள வந்து மோட்சத்திற்கான பாதையில வந்து பகவான் எடுத்து செல்கிறார் என்று இந்த பதத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம மோட்சத்தை பத்தி கூட நம்ம எதுவுமே கவலைப்பட தேவையே கிடையாது. சோ எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதை பற்றி நாம் ஆலோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது யாருக்கு? வெறுமனே கேவல பக்தி செய்பவர்களுக்கு மட்டும்தான். மத்தவங்க எல்லாருமே கண்டிப்பா யோசிச்சுதான் ஆகணும். ஏன்னா நாம இந்த யுக உலகத்தை பற்றியும் நாம் நினைக்கிறோம் இல்லையா, பர உலகத்தை பற்றியும் நினைக்கிறோம். அது எவ்வளவு நினைச்சு நாம் என்ன செயலெல்லாம் ஈடுபடுறோமோ அதற்கேற்ற பலன்களை எல்லாம் நாம கண்டிப்பாக அடைய பெறுவோம். இந்த 2 பதங்களிலுமே வர்ணிக்கப்பட்டது போல தயக்கமின்றி பக்தி தொண்டு என்றால் ஒருவர் தன்னை கிருஷ்ண உணர்வில் அல்லது பக்தி தொண்டில் ஈடுபடுத்தி பகவானை எல்லாமாக ஏற்றுக்கொள்ளுதல் என்று பொருள். எல்லாவற்றிலுமே பகவான் அப்படிங்கிற அந்த நிலை வந்து ஏற்றுக்கொள்ளுதல்.
எல்லாவற்றிலுமே, அதாவது எதை பகவானையும் தன்னையுமே வந்து அவர்கள் என்றைக்குமே பிரித்து கொள்ள மாட்டார்கள். அப்படின்னா பகவான் இல்லாம நாம இங்கு இல்லை என்பதை உணர்ந்தறிந்து ஒவ்வொரு செயலிலுமே அவரை வந்து நினைத்து கொண்டு செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றவர்கள். பகவானில் எல்லாமே அடக்கமாதலால் அவரை தயக்கமின்றி வழிபடும் ஒருவர் தானாகவே எல்லா செல்வ வளங்களையும் பெற்று எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுகிறார். அற்புதமான வார்த்தை இல்லையா? நம்ம செல்வத்தை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய நிலைக்கேற்றவாறு நமக்கு என்ன அடைய பெறணுமோ, எத்தகைய செல்வ வளத்தை நாம் அடையணுமோ அதை பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதனால செல்வத்தை பற்றியோ இல்லை வந்து நம்ம தங்கும் இடத்துக்கான வருத்தமோ எதுவுமே நம்ம தேவைப்படுறதே இல்லை. அது எல்லாம் விட்டு வெறுமனே நம்முடைய கடமையாக நம்முடைய செயல்களை நாம் ஆற்றினோம் என்றாலே அதுவே வந்து பகவான் எல்லா கடமைகளையுமே நிறைவேற்றுவதற்கு நமக்கு அனுகிரகிக்கிறார். பகவான் இங்கு தன் பக்தரை பிறப்பு இறப்பு மறுபக்கத்திற்கு அழைத்து செல்வதாக உறுதி அளிக்கின்றார். இந்த ஸ்லோகத்துல அதுதான் இஸ் ஆக்சுவலி கிவிங் எ வேர்ட் இல்லையா? நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் பகவான். எஸ், நீங்க இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களை நான் கண்டிப்பா கரை சேர்க்கிறதுல வந்து என்னுடைய பங்கு வந்து உண்டு இல்லையா? ஐ எம் த ரெஸ்பான்சிபிள் பர்சன் ஃபார் மேக்கிங் யூ. இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து உங்களை விடுவித்து நானு அக்கறை சேர்க்கிறது வந்து என்னுடைய கடமை என்று இந்த இடத்துல பகவானை எடுத்துரைக்கிறார். அதனால் ஒருவர் பிறப்பு இறப்பிற்கு அப்பால் செல்ல ஆசைப்பட்டால் அவர் மண்ணுள்ள உடைமைகளை கொண்டிருத்தல் கூடாது என்று சைத்தன்யர் பரிந்துரைக்கிறார். அப்படின்னா மண்ணுள்ள உடைமைகள் என்பது இப்போ நம்ம மேல எவ்வளவு ஆஸ்திகள் இருக்கலாம், ஆனா அந்த ஆஸ்திகளோடு நம்ம வந்து அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது. அதனால ஆஸ்திகள் எல்லாம் எடுத்துன்னு போய் தானம் பண்ணிடுன்னு நம்ம சொல்லல. சோ ஆஸ்திகள் இருந்தால் இப்போ நம்மளுடைய அதாவது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியில இருக்கு. அதை வந்து இன்னொருத்தருக்கு வந்து டிரான்ஸ்பர்மேஷன் எப்ப பண்ணணுமோ எந்த காலகட்டம் வருமோ அப்ப நம்ம அதை கொடுத்துட்டு அந்த பொறுப்புல இருந்தும் நம்ம வந்து நம்மள நாம விடுவித்து கொள்றது. சோ அதுதான் வந்து அது எல்லாமே இது எல்லாமே ஒரு கடமைக்காக நம்ம ஹோல்ட் பண்றது, அவ்வளவுதான். நம்ம ஒரு எந்த ஒரு ஆஸ்திகளுமே நமது கிடையாது இல்லையே, எல்லாம் இறைவனுடைய ஆஸ்திகள் தான். நம்ம சில காலம் மட்டும் ஒரு செகண்டரி ஓனர்ஷிப்பா தான் நம்ம இந்த இடத்துல அதை உபயோகப்படுத்தின்னு இருக்கோம். நம்ம எல்லாம் செகண்ட் ஓனர்ஷிப் தான். முதன்மை ஓனர்ஷிப் எல்லாமே பகவானுடையது தான் அது. ஆனா அதை நம்ம சில காலம் நம்ம பேர்ல இருந்து அடுத்தவங்களுக்கு அதை கொடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம், நம்முடைய காலத்தை கழித்துக்கிட்டு நாம் செல்கின்றோம். அதனால அப்படிப்பட்ட பொருட்கள் மீது நம்முடைய பற்றுதலை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது. இதன் பொருள் ஒருவர் இந்த உலகில் மகிழ்ச்சி அடையவோ அல்லது மேலுலகிற்கு உயர்த்தப்படவோ முயற்சி செய்யக்கூடாது. இங்க மகிழ்ச்சியா இருக்கணுன்றதுக்காக பௌதிக அபிவிருத்திகள்ல வந்து நாம செயல்படக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய மனசு இருக்கணும். மேலும் சொர்க்க உலகங்களுக்கெல்லாம் சென்று அங்கேயும் வந்து சுகிக்கணும்ன்ற அந்த ஆசையெல்லாம் நாம என்னைக்குமே அதாவது ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அது வந்து தவறானது. ஏன்னா அதெல்லாம் டெம்பரவரி. மீண்டும் நாம திரும்பி வர வேண்டியதா இருக்கும் இல்லையா? அதனால மீண்டும் திரும்பி வரக்கூடிய அந்த செயல்களுக்கு நாம் ஏன் முயற்சி செய்ய வேண்டும்? எப்பவுமே திரும்பி வராத நிலையில் இருக்கக்கூடிய அத்தகைய செயலில் நாம வந்து ஈடுபட வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்ப நாம பக்தியில நம்ம ஈடுபடும் போது எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய ஒரு பக்தியை தான் நம்ம வந்து மேன்மையா எடுத்துட்டு போகணுமே ஒழிய இந்த இக உலக ஆசைகளை எல்லாம் நாம வந்து அபிவிருத்தி செய்யணும்ன்ற நோக்கத்தோடு நம்ம வந்து செயல்படக்கூடாது. எது கிடைத்தாலும் அதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். ஜட உலக செல்வம், குழந்தைகள், வீடுகள் அல்லது கால்நடைகள் பெற முயலக்கூடாது என்பதாகும். எது கிடைக்கிறதோ அதை கொண்டு திருப்தி கொள்ளணும். இதுவே வேணும்ன்றத வந்து நாம தேடி போக வேண்டாம். ஒரு தூய பக்தரால் உணர முடியாத நுண்ணிய அளவில் வீடு பேறு எவ்வாறு அடையப்படுகிறது, அதன் அடையாளங்கள் என்ன என்பது விளக்கப்பட்டுள்ளது. சோ நுண்ணிய அளவில் வீடு பேர், அதாவது இந்த உலகத்துல வாழும்போது அவர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதற்கான அறிகுறிகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து நாம் இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவுக்கு வாழ்தலில் இரு நிலைகள் உள்ளது. அதாவது ஒரு கண்டிஷன் சோல் கட்டுண்ட ஆத்மாவுக்கு வந்து 2 நிலைகள். ஒரு நிலை இப்போதைய வாழ்விலும், மற்றொரு நிலை அடுத்த பிறவிக்கான நம்ம தயாரிப்பிலும் உள்ளன. நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள். ஒன்று இப்ப வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கைய எப்படி பக்குவமா செயல்படுறது, அடுத்த பிறவி என்று இருந்தால் அது எவ்வாறு அமைய பெறணுன்றதுக்காக நம்முடைய முயற்சிகள் இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நாம் என்ன செய்கின்றோம் என்பது 2 வகையான இந்த நிலைகளை நாம கண்டிப்பாக அலசி ஆராய வேண்டும். நான் சத்துவகுணத்திலிருந்து நான் அந்த உயர்ந்த கோளுக்கு உயர்த்தப்பட ஆயத்தமாகிறேன். நான் ரஜோகுணத்திலிருந்து செயல்படுமான இந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுதான் இல்லையா? நம்ம சத்துவத்துல இருந்தா மேலுலகங்களுக்கு செல்கின்றோம். அதே மாதிரி ரஜோகுணம் இருந்தா மீண்டும் இதே உலகத்திற்கு திரும்பி வருகின்றோம் மனிதராகவே. அடுத்து தாம்சிக்கா இருந்தா விலங்கு இனத்திற்கு தள்ளப்படுகின்றோம். இதுதான் குணாதிசயங்களுடைய
அடுத்த பிறவி. இதை நாம ஆல்ரெடி குணத்திரய விபாக யோகத்திலேயே நாம படிச்சிருக்கோம் இல்லையா? நான் விலங்கு வாழ்விற்கு அல்லது மனித வாழ்வு கடைநிலைக்கு தள்ளப்படுவேன். ஆனால் ஒரு பக்தருக்கு இந்த வாழ்வு அல்லது அடுத்த வாழ்வில் ஏதும் அக்கறை ஏதும் இல்லை அப்படின்னா அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார், நம்ம வெறுமனே கைங்கரியம் செய்தா போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு மனசு வந்து பக்தனுக்கு உண்டு. ஏனென்றால் அவர் எந்த வாழ்விலும் அவருக்கு மீண்டும் மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாழ்விலுமே வந்து பகவானை சேவிக்கக்கூடிய ஒரு எந்த நிலையா இருந்தாலுமே, என் நிலையாயினும் பகவானின் திருத்தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பு கிடைத்தால் போறோம். அந்த சூழலை வந்து பகவான் பார்த்துக்குவார், நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும். நம்ம வெறுமனே கடமையாற்ற மட்டும்தான் அவதரிக்க வேண்டும் என்பதை நாம இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுதான் பக்தர்களுடைய நிலை. இந்த வாழ்வு அல்லது அடுத்த வாழ்வில் அக்கறை எதுவுமே கிடையாது அப்படின்னா, அக்கறை எதுவும் இல்லைன்னா நம்ம எப்படி வேணாலும் போலாம்னு நினைக்கிறது கிடையாது. அக்கறை என்றால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்ற அர்த்தம். எனக்கு இதுவே வேணும் அதுவே வேணும் அப்படின்லாம் எதிர்பார்ப்புகள் வந்து கிடையாது. ஏனென்றால் அவர் எந்த வாழ்விலுமே இல்லையா, மண்ணுலக செல்வத்திற்கு உயர்வு அல்லது வாழ்வில் உயர்ந்த நிலை அல்லது தாழ்ந்த நிலைக்கு ஆசைப்படுவது கிடையாது. இதுவே வேணும் அதுவே வேணும்ன்ற ஆசையெல்லாம் கிடையாது. கிடைத்ததை வைத்து திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவம். அவர் பகவானிடம் அன்புடைய என் பகவானை, அவருடைய வேண்டுதல் எல்லாம், அவருடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்ன்றது வந்து இந்த வார்த்தைகள் மூலியமா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்புடைய என் பகவானே, நான் எங்கு பிறக்கின்றேன் என்பது முக்கியமே கிடையாது இல்லையா? ஆனால் நான் ஒரு எறும்பாக பிறந்தாலும் ஒரு பக்தரின் வீட்டில் பிறக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஏன்னா அந்த ஆஸ்டாரிட்டிஸை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அந்த தவங்களை எல்லாம் நம்ம எறும்பாக பிறந்தாலும் கூட ஒரு பக்தருடைய வீட்டுல வந்தா மீண்டும் அடுத்த ஜென்மம் என்பது எறும்பால இருந்து வேற இதுக்கு போகும்பொழுது அப்பயும் வந்து அதே கண்டினியூ பண்றதுக்கான ஒரு பிராப்தம் கிடைக்கும். அதனால பக்தர்களுடைய வீட்டில் பிறக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம கண்டிப்பா அது ஒண்ணுதான் நம்ம தேவையே. பக்தர்களோடு இணையணும், பக்தர்களோட சங்கம் இருக்கணும். சோ இந்த ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் இதை வந்து நாம் எடுத்துரைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு பக்குவம். சோ ஒரு தூய பக்தர் இந்த மண்ணுலக பிடிப்பிலிருந்து விடுதலை பெற பகவானிடம் வேண்டதே கிடையாது. இதுதான் பக்தனுடைய நிலையே. உண்மையில் ஒரு தூய பக்தர் தன்னை வீடு பேற்றுக்கு பொருத்தமானவராக நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க பெரிய பெரிய சாதனைகள் செய்திருந்தாலும் எப்பயோ செய்த சிறு சிறு தவறுகளை எல்லாம் எண்ணி நான் இவ்வளவு மோசமானவனாக இருந்திருக்கேன், நான் இவ்வளவு தெரிஞ்சு கூட நான் தப்பு செஞ்சேனே அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து அந்த பக்தனுக்கு கண்டிப்பாக வரும் இல்லையா? வாழ்வு, கடந்த கால வாழ்வு மற்றும் தன்னுடைய தவறான செயல்களை கருதி அவர் நரகத்தின் கீழான நிலைக்கு அனுப்பப்படவே அவர் பொருத்தமானவர் என்று எளிமையாக நினைக்கிறார். சிம்பிளா அவர் நினைக்கிறது அப்படின்னா, நம்ம செய்யறது தவறு என்ற ரியலைசேஷன் ஒண்ணு. சோ தவறுதான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். சிறிய தவறா இருந்தாலும் பெரிய தவறா இருந்தாலும் தவறுதான், ஆனால் நான் தண்டனைக்கு அதாவது தகுதியானவன் தான், தண்டனை பெற வேண்டியவன் தான் அப்படிங்கிறது எல்லாமே அவனுடைய மனதுல வந்து அவன் ஏற்படுத்தி கொள்வான். இதுதான் உண்மையான பக்தனுடைய நிலை. இந்த வாழ்வில் நான் ஒரு பக்தனாக வேண்டும் என்று முயற்சி செய்தால் அது என்னுடைய பல முந்தைய பிறவைகளில் நான் 100% புண்ணியவானாக இருந்தேன் என்று பொருள் அல்ல. 100% யாருமே பர்ஃபெக்டே கிடையாது இல்லையா? 100% நான் அதாவது புண்ணியமானாக இருந்தாமல் 100% புண்ணியம் செஞ்சவங்க யாருமே கிடையாது. பாவம் ஒரு பக்கம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய குறையுடைய இந்த புலன்களோட இல்லையா, நம்ம வந்து ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம், இப்படி இந்த மும்மடங்கு துயரங்கள்ல நாம கண்டிப்பா உழண்டு கொண்டுதான் இருப்போம். அதனால பர்ஃபெக்டா நம்ம 100% வெறுமனே புண்ணியம் தான் செய்தோம் என்றது கிடையாது. பாவங்களும் நம்மை அறியாமலே செய்யக்கூடியதும் சிறு சிறு பாவங்கள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆனால் நமக்கு இன்னைக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நம்ம 100% நம்ம புண்ணியம் செய்திருப்போம்னு 100% புண்ணியம் செய்தால்தான் கிடைக்கும். ஆனா இத்தனை சதவீதம் எங்கேயுமே மெஷர் பண்ண முடியாது, அது இயலாத காரியம். ஆனால் ஒரு பக்தர் தன் உண்மையான நிலையை பற்றி எப்பொழுதும் உணர்வு உடையவர் இல்லையா? தான் யார், தன்னுடைய நிலை என்ன இல்லையா, ஸ்பிரிச்சுவலி நாம் என்ன நிலையில இருக்கோம், எந்த இடத்துல கேப்பு, இதெல்லாமே வந்து அந்த பக்தருக்கு கண்டிப்பாக புரியும். பகவானிடம் அவர் முழுதும் சரணடைவதன் மூலம் பகவானின் அருளால் மட்டுமே அவர் துன்பங்கள் சிறிதாக்கப்படுகின்றன. அதனால நம்ம வந்து பகவானிடம் வந்து சரணாகதி அடைய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரணாகதியினுடைய 6 நிலைகளை நேற்று உங்களுக்கு சொன்னேன். அதனால வந்து அந்த 6 நிலைகளை வந்து நாம கண்டிப்பா பரிபாலிக்க வேண்டும். அப்பதான் சரணாகதி நாம் அடைந்திருக்கின்றோம் என்று பொருள். பகவத்கீதையில வந்து குறிப்பிட்டுள்ளது போல் என்னிடம் சரணடைங்கள், நான் உங்களுக்கு எல்லாவித பாவ விலையிலிருந்து விடுவிக்கின்றேன், பயப்படாதே. இது அர்ஜுனருக்கு பகவான் சொல்றார் இல்லையா? சோ நீ வந்து
எல்லாத்தையுமே சர்வ தர்மான் பரித்தஜ்ஞம் மாம் ஏகம் சரணம் ரஜா இல்லையா, அகம் சர்வ பாப்பியபி மோக்ஷாமி சூச்சக அப்படிங்கறது வந்து பகவான் சொல்றார். சோ நீ வந்து எல்லா தர்மங்களையும், அனைத்து தர்மங்களையுமே, அது வர்ணாசிரமமா இருக்கட்டும், கர்மயோகத்தினால் வந்து செயலா இருக்கட்டும், ஞான யோகத்தினால் வந்து செயலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், தியான பயிற்சிகளை வந்தா இருக்கும், அதெல்லாம் நீ செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அனைத்து தர்மங்களையுமே ஒரு புறம் வச்சுட்டு நீ என் பாதங்களில் சரணடை அப்படின்னா, பகவானின் திரு பாதங்கள் சரணடையும் பொழுது அவர் நமக்கு எந்த வகையில நாம் எந்த செயலை செயல்படுத்தணும்ன்ற அந்த வழிமுறையை வந்து அவரே வந்து நடத்தி செல்வார். அவ்வாறு நாம் ஆற்றப்படக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். அது கடமையாக இருக்கும் பட்சத்துல அடுத்தவங்களை கொல்லணும்னே ஒரு சுச்சுவேஷன். இப்ப அர்ஜுனன் வந்து போர்ல வந்து எத்தனையோ உயிர்களை வந்து கொன்றான் இல்லையா, அதெல்லாம் பாவம் தான் இல்லையா. ஆனா இது ஒரு பகவானுக்காக செய்யும் பொழுது அவன் அந்த அத்தகைய பாவங்களில் இருந்து அவன் விடுவிக்கப்பட்டான் என்பது அந்த ஒரு ஸ்லோகத்திலிருந்து நம்மளால தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதுவே அவருடைய கருணை, இட் இஸ் ஹிஸ் மர்சி. ஆனால் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைந்த ஒருவர் தான் சென்ற பிறவில் எந்த சவரும் செய்யவில்லை என்பது பொருளே கிடையாது. சென்ற பிறவி மாத்திரம் கிடையாது, இப்பிறவிலே நம்ம தவறு இழைக்காதவர்கள் கிடையாது. அதனால போன பிறவி வரைக்கும் எதுக்கு போகணும்? மறதியாக இருக்கக்கூடிய அந்த பிறவியினுடைய செயல்கள் நம்மளால கண்டிப்பா ஞாபகத்திற்கு கொண்டு வர முடியாது. எப்பயோ எப்பயோ ஒரு இன்சிடென்ட்ல தான் நம்மளால அந்த சுபாவத்தை வந்து வெளிப்படுத்த முடியும் இல்லையா. ஆனா இந்த இக உலகத்திலேயே நாம் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே நாம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. 100% நம்ம பர்ஃபெக்டே கிடையாது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். ஒரு பக்தர் எப்பொழுதும் என் தவறுக்கா நான் மீண்டும் மீண்டும் பிறக்கலாம், ஆனால் என் ஒரே வேண்டுகோள் என்னவென்றால் நான் உங்கள் தொண்டை மறக்காமல் இருக்க வேண்டும். இதுதான் பக்தனுடைய மனப்பக்குவம். நம்ம எங்க பிறந்தாலும் எப்படி பிறந்தாலும் பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய பாக்கியத்தை மட்டும் கொடுக்கட்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது ஒன்றுதான் பக்தனுடைய வேண்டுகோளாக இருக்க வேண்டும். அந்த பக்தர் அத்தகைய மன ஆற்றல் வாய்ந்தவர். அவர் பகவானிடம் நான் மீண்டும் மீண்டும் பிறக்கலாம், ஆனால் நான் உங்கள் தூய பக்தரின் வீட்டில் பிறக்க வேண்டும், அதனால் நான் முன்னேற மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை. ஒரு தூய பக்தர் அவருடைய அடுத்த பிறவில் தன்னை உயர்த்தி கொள்ள ஆவலுடையவர் அல்லர். அம்மாதிரியான எதிர்பார்வை அவர் முன்பே விட்டு விடுவர். ஒரு குடும்ப தலைவராக அல்லது விலங்காக எந்த வாழ்விலும் பிறந்தாலும் அவருக்கு என்று சில குழந்தைகள், சில வசதிகள் அல்லது சில உடைமைகள் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு பக்தர் எதையுமே உடைமையாக்கி கொள்வதில் ஆர்வம் காட்டுவது கிடையாது. வெறுமனே வந்து அதாவது இந்த இடத்துல பிறக்கணும் அந்த இடத்துல பிறக்கணும்ன்றது இல்ல, பக்தி செய்வதற்கான மார்க்கத்தை மட்டும் கொடு. அது என் நிலை ஆயினும் அப்படிதான் அவங்களுடைய வேண்டுதல் இருக்கும். ஸ்பெசிபிக்கா எனக்கு இப்படி கொடு அப்படி கொடு இதெல்லாமே வந்து பக்தர் கண்டிப்பாக கேட்க மாட்டார். என் நிலை ஆயினும் உன் பணி செய்து கிடப்பதே என்னுடைய கடமை அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டுமே அந்த பக்தனுக்கு உண்டு இல்லையா. இப்ப நாம எல்லாரும் கூட பிறந்திருக்கக்கூடிய குடும்பத்தை எல்லாருமே பக்தி கொள்றாங்களா? பக்குவமாக கிடையாது. பக்தி கொள்றாங்க, ஆனா பக்குவமாக பக்தி வந்து செய்யறாங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. இருந்தாலும் நாம் எல்லாரும் கூட இந்த சம்சார சாகரத்துல வந்து பிரயாணித்து கொண்டிருக்கிறோம். இறுதி வரைக்கும் பகவானே எப்பொழுதுமே உன்னுடைய திருத்தொண்டு புரியறதுக்கான பாக்கியத்தை மட்டுமே கொடு போரும் அப்படிங்கறத மட்டும்தான் பகவான்கிட்ட கேட்கிறோம். எப்படி எங்கேயோ இதெல்லாம் அவர் நிர்ணயிச்சுக்குவார், நம்ம கையில எதுவுமே கிடையாது இல்லையா. அதனால நாம திருத்தொண்டு செய்யறதுக்கு மட்டும் நாம ரெடியா இருக்கணும். அதுதான் வந்து ஒரு உன்னதமான ஒரு பக்தனுடைய நிலை. எனக்கு இது வேண்டும் அந்த நிலை வேணும் இதெல்லாம் கண்டிப்பா கேட்க மாட்டான். அவன் இறைவன் அருளால் பெறக்கூடிய எதிலுமே திருப்தி அடைகிறான் இல்லையா. எதை கொடுத்தாலுமே, ஒரு குடிசை கொடுத்தாலும் திருப்தி கொள்வான், மாட மாளிகை கொடுத்தாலும் திருப்தி கொள்வான். அவருடைய சமூக நிலை அல்லது அவருடைய குழந்தைகளின் கல்வி நிலை முன்னேற்றம் அடைவதில் பற்றில்லதா அவர் இருக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய குழந்தைக்கு வந்து பகவான் என்ன கொடுக்கிறாரோ அது கண்டிப்பாக வழங்குவார், ஞானத்தை வழங்குவார். அவனுடைய செயல்பாடுகள் அவன் வந்து நல்ல விதத்துல வருவான். இதெல்லாம் பக்திக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான மார்க்கத்தை அவன் அடைவான். இதுதான் நற்கதி. நாம கூட நம்ம பிள்ளைகளுக்கு வந்து அநேக ஆஸ்திகளை சம்பாதித்து வைக்கிறோம் பிசிக்கலி இல்லையா. ஆனா உண்மையிலே அவர்களுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது எது? அதாவது அருள் செல்வத்தை தான் நம்ம வழங்கணும். அதற்கான பாதையை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் ஒரு பக்தருடைய கடமையும் கூட. அதுக்கப்புறம் அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவர்கள் அதை பெறுகிறார்கள். ஆனால் முயற்சி என்பது பெற்றோர்களிடத்திலிருந்து கண்டிப்பாக வரணும். அவர் கடமை உணர்ச்சி உள்ளவர், ஆனால் அவர் அதிகமான நேரத்தை தற்காலிகமான குடும்ப வாழ்வு அல்லது சமூக வாழ்வு உயர்வுக்காக செலவழிக்கிறது கிடையாது. அப்படின்னா நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில மெஜாரிட்டி ஆஃப் டைம் வந்து பக்தி பாதைக்கு நாம எஸ்பெஷலி 50 வயது ஆன பிறகு நாம நீட் டு பி மோர் அதாவது டுவர்ட்ஸ் த இன்க்ளைன் டு த பக்தி.
சோ அதுக்கு முன்னாடி நம்முடைய பொறுப்புகள் இதெல்லாமே வந்து நிறைய இருக்கும். ஆனா 50 வயதுக்கு மேல நம்முடைய அதாவது பௌதீக பொறுப்புகளை வந்து குறைத்து ஆன்மீக பொறுப்புகளை நாம அதிகரித்து கொள்ள வேண்டும். அதுதான் பக்தனுடைய கடமை. அவர் பகவானின் தொண்டில் முழுதும் ஈடுபட்டுள்ளார். பிற செயல்களுக்கு எவ்வளவு நேரம் அவசியமோ அவ்வளவு நேரம் மட்டுமே ஒதுக்குகிறார் இல்லையா? யதாகரம் உபாயுஞ்சித. அம்மாதிரியான தூய பக்தர் அடுத்த பிறவியில் அல்லது இந்த பிறவியில் என்ன நடக்க போகிறது என்பதை பற்றி கவலையே பட மாட்டார். தட் இஸ் ட்ரூ இல்லையா? நம்ம பக்தியில வரும்பொழுது இது கிடைக்குமா அது கிடைக்குமான்ற அது எல்லாமே நம்ம கர்மியாக இருந்து கர்மியிலிருந்து கர்மயோகம், அந்த கர்மயோகத்திலேயே வந்து சகாமத்துல இருந்து நிஷ்காமம் இல்லையா? அதுக்கப்புறம் ஞானமும் அபிவிருத்தி ஆகின்றது. அதுக்கப்புறம் மனதை வந்து சமாதி நிலையில் கொள்கின்றோம். இத்தனையுமே இந்த 3 யோகங்களையுமே ஒருத்தர் செய்ய முடியும் பக்தியில போறவங்களால. அதுக்கப்புறம் பக்தி, இந்த பக்தி தான் மூல காரணமே இத்தனையுமே நம்ம செய்யறதுக்கு. ஆனா வெறுமனே நிஷ்காமம், வெறுமனே ஞானம், வெறுமனே வந்து தியானம் என்றைக்குமே முழுமை அடையாது. இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவர் தன் குடும்பம், குழந்தைகள் மற்றும் சமுதாயத்துக்காக கூட கவலைப்பட மாட்டார். எல்லாம் இறைவனுடையது. நாம எதுக்கு கவலைப்பட வேண்டும்? இதெல்லாம் எவ்வாறு நடத்தணுமோ அது பகவானுடைய திருவிளையாடல்ல கண்டிப்பா நடக்கும் இல்லையா? நாம வெறுமனே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை மட்டும் நம்ம செய்வோம். இதுதான் வந்து ஒரு பக்தனுடைய மனநிலையாக இருக்கும். பக்தருக்கு தெரியாமலே பகவான் தன் பக்தர் உடலை விட்டு நீங்க உடனே அவருடைய உன்னத தெய்வீக நாம் இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது பகவான் என்ன செய்யறார் என்பதை இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். அவருடைய உன்னத இருப்பிடத்திற்கு, பகவானுடைய இருப்பிடத்திற்கு மாற்றப்பட ஏற்பாடு செய்து விடுகின்றார். அப்படி பக்தருக்கு, அப்படிப்பட்ட பக்தருக்கு வந்து நித்தியமா வாழக்கூடிய இடத்திற்கு பகவானே வந்து கருணை புரிகிறார். உடலை விட்டு நீங்கியவுடன் மற்றொரு தாயின் கருப்பைக்கு நம்மள வந்து தள்ளுறது கிடையாது. சாதாரண உயிர் இறந்த பின் அதனுடன் கர்மம் மற்றும் செயல்களுக்கு ஏற்றபடி வேறு வகையான உடலை ஏற்க மற்றொரு தாயின் கருப்பை வந்து மாற்றப்படுகின்றது. மேலும் ஆனால் பக்தரை பொறுத்தவரை அவர் உடனே பகவானின் தொடர்பில் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றப்படுகிறார். ஏன்? அதாவது இந்த இக உலகை முடித்து கொண்டு பர உலகத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். இதுவே பகவானுடைய சிறந்த கருணையாகும். அங்கே சென்ற பிறகும் பகவானுக்கு வந்து நித்திய தொண்டு புரியறதுக்கான நமக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கின்றது. இது எவ்வாறு முடியும் என்பது பின்வரும் பதங்கள்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. பகவான் சர்வ வல்லமையுடையவர், இது சுப்ரீம், அதாவது பாத்தீங்கன்னாக்க கண்ட்ரோலர் இல்லையா? ஆனால் அவரால் எதையுமே எல்லாவற்றையுமே செய்ய முடியும். அனைத்து செயல்களிலுமே அவர் இருக்கிறார், எல்லா நிலைகளிலுமே அவர் இருக்கிறார், எல்லா செயல்களையுமே அவரால் செயல்படுத்தவும் முடியும். அவர் எல்லா பாவ விலைகளையும் மன்னிக்க முடியும். நம்மள மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் யாருன்னா அவர் ஒருத்தர் தான். நம்ம எல்லாம் சும்மா அடுத்தவங்களை வந்து போனா போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உள்ளுக்குள்ள வந்து அவங்க இப்ப நம்மள செஞ்சாங்களே அப்படின்னு அந்த இன்சிடென்ட் வரும்போது நம்ம பேசுவோம். அப்படின்னா உண்மையிலேயே நம்ம மன்னித்து இருக்கிறோமா? கிடையாது. உண்மையிலேயே மன்னித்து இருந்தால் நம்ம அதை திரும்பி பேச மாட்டோம் இல்லையா? அவரால் ஒருவரை உடனே வைகுந்த லோகத்திற்கு மாற்றவும் முடியும் இல்லையா? அவருடைய விருப்ப பிரகாரம் தான் அனைத்து செயல்களுமே நடக்கிறது. இதுவே பக்தர்களின் நலத்தினை விரும்பும் பரமபுருஷ பகவானின் அரியதும் வெரி ரேர்லி யாராலும் உணர முடியாததுமான ஆற்றலாகும். அவருடைய சக்தியை வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அதை தான் இந்த இடத்துல வந்து ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் மாதாஜி, நான் ஒரு சின்ன டவுட் மாதாஜி. சொல்லுங்க. ஒரு இந்த பிறவில ஒரு பக்தன் நல்ல முறையில பகவானுக்கு தொண்டு செஞ்சு அவ்வளவு இதா இருக்கான். மேல போயிட்டு திருப்பி மறுபிறவில அவன் வந்து தவறுவதற்கு சான்ஸ் இருக்கா மாதாஜி? கண்டிப்பா உண்டு. இந்த உலகமே 3 குணங்கள். இவன் நல்ல கர்ம வினைகள் செஞ்சுட்டு நல்லது பண்ணிட்டு போய் அதுதான் நான் சொல்றேன். இருங்க அததான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்க இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது ஒரு சிறந்த பக்தனாக இருக்கிறவங்க கூட எந்த நேரத்துல வேணாலும் தவறி விழுவதற்கு சான்சஸ் உண்டு. ஆனா பக்குவம் பெற்ற ஒருத்தனால வந்து கண்டிப்பாக தவறி விழ மாட்டார்கள். எது வரைக்கும் நாம செய்கின்ற இதற்கு எக்ஸாம்பிள் ரோமஹர்ஷனை எடுத்துக்கலாம் இல்லையா? 5வது வேதமாக அவர் வந்து புராணங்கள், இதிகாசங்களை எல்லாம் வந்து தொகுத்தார். அதே பலராமர் வந்தப்போ அவர் வந்து அந்த இடத்தை விட்டு எழுந்து அவருக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஹூ இஸ் பலராம்? பகவானுடைய டைரக்ட் இன்கார்னேஷன் இல்லையா? அந்த அளவுக்கு ஆற்றலை கொண்டவர். ஒரு சாதுக்கு வந்து இருக்க வேண்டிய ஒரு அது தான் குரு என்ற அந்த அகங்காரத்தை வந்து அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்தினார். அவ்வளவு ஹையஸ்டா நாலெட்ஜபிளா இருக்கக்கூடிய அவரே வந்து தவறி விழுந்தப்போ பலராமர் வந்து அவரை வந்து வதைத்தே எறிந்து விட்டார் இல்லையா? ஒரு சிறு புல்லாலேயே வந்து வதைத்தெறிந்தார் இல்லையா? புல்லாலேயே வதைத்தெறியக்கூடிய ஆற்றலை பெற்றவர் யாரு? பலராமர். அதனால
தெர் இஸ் நத்திங். யாரு வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் தவறி விழ முடியும். அதனால எந்த நிலையில இருந்தாலுமே, ஆனா நாம செய்த அந்த புண்ணியங்கள் வந்து என்றைக்குமே நமக்கு வந்து இருக்கும். அதனால வேறு ஒரு நல்ல பிறவி எடுக்கிறதுக்கான மார்க்கம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை நாம உபயோகப்படுத்திக்கணும். அதற்கான வழிகள் எல்லாமே பகவான் கொடுப்பார். ஆனா அதனுடைய முக்கியத்துவத்தை உணராம நாம இந்த பௌதிகத்தின் தரப்பில் நம்முடைய மனதை எடுத்து சென்று விட்டோம் என்றால் கண்டிப்பாக நாம வந்து என்னதான் முந்தைய ஜென்மத்துல நாம வந்து நல்லது செய்திருந்தாலும் நமக்கு வாய்ப்பு கிடைத்ததை நாம வந்து நல்முறையில் வந்து அதாவது உபயோகப்படுத்தவில்லை என்றால் கண்டிப்பாக நாம தவறி விடத்தான் செய்வோம். அதே மாதிரிதான் இவனையும் எடுத்துக்கணும். நம்ம யாரு தக்ஷன் இல்லையா? அவனுக்கு வந்து நல்ல ஒரு ரோல் தான் கொடுத்தாங்க. பிரஜாபதி ஆகி இந்த பிரஜைகளை அபிவிருத்தி செய்யக்கூடியதுலதான் கொடுத்தாங்க. ஆனா அவன் வந்து கர்வம் கொண்டான் இல்லையா? சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை அவன் வந்து வழங்கவில்லை இல்லையா? ஒரு யஜ்ஞம் செய்யும் பொழுது அது அவருக்கு உரித்தான அந்த பாகத்தை கண்டிப்பாக அவன் வழங்க வேண்டும். அதை கொடுக்க அவன் மறுத்து விட்டான். அவரை இன்வைட் கூட பண்ணல. அதனாலதான் சக்தி வந்து அப்பாவை போய் கேட்கணும்னு வந்த பிறகு தன்னுடைய உடலை வந்து அதாவது சமாதி நிலையில் இருந்து கொண்டு தன்னுடைய உடலில் இருந்து தன் ஆத்மாவை வந்து அவள் பிரித்து விட்டாள். அங்கே அந்த உடலோட வந்து அங்கேயே அந்த உடல் வந்து அதாவது சக்தி பிண்டங்களாக நம்ம வந்து ஐ திங்க் 18 பிளேசஸ் இல்லையா? பரத கண்டத்திலேயே வந்து சக்தி பீடங்கள் இருக்கிறது. 12 ஜோதிர்லிங்கம். அம்மன் சக்தி பீடம் 12 18 மாதாஜி? அது எனக்கு தெரியாது. 12 மாதாஜி. ஓகே, சக்தி பீடங்கள் எனக்கு இல்ல 64 கிடையாது மாதாஜி. 12 தான். காஞ்சிபுரம் அந்த மாதிரி முக்கியமான இடங்கள், காசி, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே வந்து உண்டு. சோ அந்த மாதிரி சக்தி பீடங்களாக மாறி இல்லையா? அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் வந்து தன்னுடைய மனைவிக்கு இப்படி ஆகிவிட்டது என்ன அவர் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி தக்ஷனுடைய அதாவது சிரத்தையே வந்து வெட்டிட்டார். இதுவும் வந்து அவனுடைய தலையும் போய்விட்டது. அதுக்கப்புறம் வந்து பிரம்மர் வந்து வேண்டுவார் யாரிடத்துல? சிவபெருமான இடத்துல, நீ வந்து ஒரு பக்தன், அதனால உனக்கு மன்னிக்க கூடிய ஒரு அந்த இயல்பு உன்னிடத்தில் தானாகவே உண்டு, அதனால தக்ஷனை வந்து நீ உயிர்ப்பித்து கொடுன்னு சொல்வார். அதுக்கப்புறம் அந்த தலையே போயிடுத்து, அதனால ஒரு ஆட்டு தலையை எடுத்து வந்து அவனுக்கு அரைச்சு, அதுக்கப்புறம் தக்ஷனும் வந்து உணர்ந்து, அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை எல்லாம் கொடுத்து இல்லையா? அந்த ஹோமத்தை வந்து அப்ப பகவானும் வந்து கருட வாகனத்துல வந்து காட்சி அளித்து இத்தனையுமே வந்து நிகழ்ந்த வண்ணம் இல்லையா? அதனால நம்ம என்றைக்கு எப்ப தப்பு தவறு இழைக்க மாட்டோம் என்பதற்கான ஒரு சூழல் என்பது கிடையவே கிடையாது மாதாஜி. ஹவு மச் எவர் யூ ஆர் எலிவேட்டட் ஆல்சோ, இஃப் தேர் இஸ் எ சான்ஸ் டு ஃபால் டவுன், யூ ஃபால் டவுன் ஒன்லி. அஜாமிலன் ஸ்டோரியே அதுதான் மெயின் இல்லையா? அஜாமிலன் போயிட்டு வந்தாதான், கோலோகத்துல போனாதான் ஒரு தப்பும் பண்ண மாட்டோம். கோலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு எலிஜிபிள் கிளியரன்ஸ். ஆமா, அதுக்கு ரொம்ப பிறவி எடுக்கணும். எத்தனை பிறவி எடுக்கணும்? அதனால எத்தனை பிறவின்றது இல்ல மாதாஜி, நாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து உறுதி கொண்டு நம்ம பக்தியை செலுத்துறோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம எந்த அளவுக்கு நாம வந்து தூய்மையா இருக்கிறோம் மனதளவுல. நம்ம செய்யக்கூடிய காரியங்களிலும் நாம் தூய்மையாக இருக்க வேண்டும், மனதளவிலுமே வந்து தூய்மையா இருக்கணும். தெய்வீகமான நிலையில நம்ம முன்னேற்றம் அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவான் நினைச்சா நமக்கு நிறைய பிறவிகள் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இஃப் வி சீஸ் அவர் ஸ்ட்ராங் கன்விக்ஷன், நம்முடைய உறுதி கொண்ட அந்த பக்தியை வந்து பகவானால புரிஞ்சுக்க முடிஞ்சா எனி டைம் நமக்கு வந்து அவருடைய உலகத்துக்கு செல்வதற்கான மார்க்கத்தை கொடுப்பார். ஆனா எப்ப நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தி செயல்ல வந்து உறுதி இல்லையோ, நம்ம இந்த பௌதிக உலகத்துடைய செயல்களால ஈர்க்கப்பட்டு நம்ம வந்து டிஸ்ட்ராக்ஷன் வரும்போது அதுல நாம லைத்தி விடுக்கின்றோம். இதை நாம அந்த இடத்துல விட்டுறோம். நம்ம அப்ப நமக்கு கண்டிப்பா எத்தனை ஜென்மங்கள் எடுக்கணும்ன்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நைஸ், ஹரே கிருஷ்ணா. இதை வாசிச்சாலும் நம்மளால முடிக்க முடியாது. ஓகே ஓகே, ஜெயந்தி மாதாஜி நீங்க வாசிங்க, நாளைக்கு எக்ஸ்பிளனேஷன் மட்டும் நான் சொல்றேன், சரியா? நான்யத்ர மத் பகவத பிரதான புருஷேஸ்வராத் ஆத்மன சர்வபூதானம் பயம் தீவ்ரம் நிவர்த்ததே. ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. நான்யத்ர மத் பகவதः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 41 தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நான்யத்ர மத்
பகவதாக பிராதான புருஷேஸ்வராத் ஆத்மனாக சர்வபூதானா பயம் தீவிரம் நிவர்த்ததே. நான் இல்லை அந்யத்ர மற்றபடி மத் என்னை விட பகவதி பரமபுருஷ பகவான் பிராதான புருஷா ஈஸ்வராத் பிரகிருதி மற்றும் புருஷர் இரண்டின் பகவான் ஆத்மனா சர்வபூதானாம் எல்லா வாழும் உயிரினங்களில் பயம் அச்சம் தீவிரம் பயங்கரமான நிவர்த்ததே விளக்கப்பட்டது. மொழிபெயர்ப்பு: என்னை தவிர வேறு பாதுகாப்பை நாடும் எவருக்கும் பிறப்பிறப்பின் பயங்கரமான அச்சம் ஒருபோதும் விளக்கப்பட முடியாதது. ஏனென்றால் நானே எல்லாம் வல்ல இறைவன் பரமபுருஷ பகவான் எல்லா படைப்பின் உண்மையான மூலம் எல்லாம் ஆத்மாக்களின் பரமாத்மா ஆவேன். பொருளுரை: ஒருவர் பகவானின் தூய பக்தராக இல்லாதலன்றி பிறப்பிறப்புகளின் சுழற்சி நிறுத்தப்பட இயலாதது என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது. ஹரீம் வினா நான் ஸ்ருதீம் தாண்டி என்று கூறப்படுகிறது. பரமபுருஷ பகவானால் ஆதரிக்கப்பட்டாலன்றி ஒருவர் பிறப்பிறப்பின் சுழற்சியை மீற முடியாது. அதே கருத்து இங்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. ஒருவர் தன்னுடைய சொந்த முழுமை பெறாத புலன்களின் கற்பனையால் பரம சத்தியத்தை புரிந்து கொள்ளும் முறையை மேற்கொள்ளலாம், அல்லது யோக முறையால் ஒருவர் தன்னை அறிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். ஆனால் அவர் என்ன செய்தாலும் பரமபுருஷ பகவானிடம் சரணடையும் நிலைக்கு வந்தாலன்றி எந்த வழியும் அவருக்கு வீடு வேட்டினே தராது. அப்படி என்றால் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் கண்டிப்புடன் பின்பற்றுவதால் தவத்தையும் துறவையும் மேற்கொள்பவரின் முயற்சி வீணானதா என்று ஒருவர் கேட்கக்கூடும். பதில் ஸ்ரீமத் பாகவதத்தால் தரப்படுகிறது. 10:232 ஏ ரவீந்திர தாக்ஷா விமுக்த மானினாக. பகவான் பிரம்மனும் பிற தேவர்களும் கிருஷ்ணர் தேவகியின் கருவில் இருக்கும் பொழுது பகவானை வேண்டினர். என் அன்பான தாமரை தங்கள் உடைய பகவானே, மனிதர்கள் தாங்கள் விடுதலை பெற்றுவிட்டோம் அல்லது பகவானுடன் ஒன்றிவிட்டோம் அல்லது பகவானாகி விட்டோம் என்ற எண்ணத்தால் செருக்கடைந்து உள்ளனர். ஆனால் அம்மாதிரி செருக்கடைந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் அறிவு கூர்மை புகழத்தக்கது அல்ல. அவர்கள் அறிவு கூர்மை குறைந்தவர். அவர்களின் அறிவு கூர்மை உயர்ந்ததோ அல்லது தாழ்ந்ததோ தூய்மையானது அல்ல. தூய அறிவு கூர்மையில் வாழும் ஒரு உயிரினம் சரண் அடைவதை தவிர வேறு எதையும் நினைக்க இயலாது. அதனால் தூய அறிவு கூர்மை மிகவும் நல்ல ஒழுக்கமுடைய மனிதர் இருந்து உதயமாகிறது என்று பகவத்கீதை உறுதிப்படுத்துகிறது. பகீனா ஜன்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே. பல பல பிறவிகளுக்கும் பின்னர் உண்மையில் அறிவு கூர்மையில் முன்னேற்றம் அடைந்த ஒருவர் பகவானிடம் சரணடைகிறார். சரணடையும் முறையில்லாமல் ஒருவர் விடுதலை அடைய முடியாது. பக்தி இல்லாத முறையில் விடுதலை அடைந்து விட்டோம் என்று நினைக்கும் செருக்குள்ளவர்கள் தூய்மையாக்கப்பட்டவர்கள் அல்லர், அல்லது அறிவு கூர்மையில் தெளிவானவர்கள் அல்லர். ஏனெனில் அவர்கள் இதுவரை உங்களிடம் சரணடையவில்லை. எல்லா விதமான துறவுகள் மற்றும் தவங்களை செயலாற்றிய போதிலும் அல்லது பிரம்மனை உணர்தலினால் ஆன்மீக உணர்தலில் விளிம்புக்கு வந்துவிட்ட போதிலும் அவர்கள் பிரம்மனின் வழியில் இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களிடம் தெய்வீக செயல்கள் இல்லாததால் அவர்கள் மண்ணுல செயல்களில் விழுகிறார்கள் என்று பாகவதம் கூறுகிறது. ஒருவர் தான் பிரம்மன் என்பதை அறிந்து கொள்வதுடன் திருப்தி அடையலாகாது. அவர் தன்னை பரம பிரம்மனின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். அதுபோல பக்தி பிரம்மனின் பணியாவது பரபிரம்மனிடம் செய்யும் தொண்டாகும். ஒருவர் பிரம்மனாக ஆனால் அன்றி அவர் பிரம்மனுக்கு தொண்டு செய்ய முடியாது என்று கூறப்படுகிறது. பரபிரம்மனே பரமபுருஷ பகவான் ஆவார். வாழும் உயிரினமும் பிரம்மனாகும். நான் பிரம்மன் ஆத்மா பகவானை நினைத்து தொண்டன் என்பதை உணராமல் ஒருவர் வெறுமனே தான் பிரம்மன் என்று நினைத்தால் அவரது உணர்தல் வெறும் கருத்தாகும். அவர் உணர வேண்டும். அதே சமயம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். பின்னர் அவர் பிரம்மனின் நிலையில் இருக்க முடியும். இல்லையே அவர் கீழே விழுவார். பாகவதம் கூறுகிறது, பக்தர் அல்லாதார் பரமபுருஷ பகவானின் பாத கமலங்களுக்கு செய்யும் தெய்வீக அன்பு தொண்டை புறக்கணிப்பதால் அவர்கள் அறிவு கூர்மை போதுமான அளவு இல்லை. அதனால் அவர்கள் கீழே விழுகின்றனர். வாழும் உயிரினம் செய்ய ஏதாவது செயல் இருக்க வேண்டும். அவர் எல்லாம் கடந்த தத்துவ தொண்டின் செயலில் ஈடுபடாவிட்டால் ஜடவுலக செயலுக்காக கீழே விழ வேண்டும். ஒருவர் ஜடவுலக செயலுக்காக கீழே விழுந்தவுடன் பிறப்பிறப்பின் சுழற்சியிலிருந்து விடுபட உதவி ஏதும் இல்லை. என் கருணை இல்லாமல்
நான்யத்ர மத் பகவதா என்று கபில பகவானால் இங்கு குறிப்பிடப்படுகிறது. பிரபு இங்கு பகவான் பரமபுருஷ பகவானாக குறிப்பிடுகிறான். அவர் எல்லா செல்வ வளங்களும் நிறைந்தவர். அதனால் ஒருவரை பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுவிக்க முழு தகுதியானவர் என்பதை குறிக்கிறது. அவர் பிரதான என்றும் கூற அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் அவரே பரமன். அவர் எல்லாருக்கும் சமமானவர். ஆனால் அவரிடம் சரணடைபவருக்கு அவர் சிறப்பாக நட்புடன் உள்ளவர். பகவான் எல்லாருக்கும் சமமானவர். யாரும் அவருக்கு எதிரி இல்லை, யாரும் அவருக்கு நண்பர் இல்லை என்பது பகவத்கீதையிலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அவரிடம் சரணடைபவருக்கு அவர் சிறப்பாக வளர்ந்து கொடுப்பார். பகவானின் அருளால் அவரிடம் சரணடைவதால் மட்டுமே ஒருவர் பிறப்பிறப்பின் சுழற்சியிலிருந்து வெளிவர முடியும். இல்லையில் ஒருவர் பல பிறவிகள் பல முறைகள் விடுதலைக்காக பிற வழிகளை முயல வேண்டி இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதனுடைய விளக்கம் நாம் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஐ திங்க் another 2-3 ஸ்லோகாஸ் தான் இருக்கு. மேபி மோஸ்ட்லி பை மண்டே இதை முடிச்சிருக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. वाञ्च कल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण.